प्रणमामि हरिप्रिये वाचाकल्पतरूपश्च कृपा सिन्धुप्रिये वच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदाय ते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे च गौरचन्द्राय राधिकाय दतालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं पक्वं लङ्कयते गिरिं यत्कृपातं तं वन्दे परमानन्दमाधवं। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पद्मजनाभाय नमः पद्मजमालिने नमः पद्मजनेत्राय नमस्ते पङ्कजङ्घ्रये नमः ओ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे नारायण नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् शर्मतां स्वकद कृष्ण पुण्यश्रवण कीर्तनक नाथस्तोह्यभद्राणि विधुनोति सुहृत्सतां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिके पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तसखिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण माता जी प्रणाम। प्रणाम। ரொம்ப ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? வருது. யா மாதாஜி. ஆனா பேர்ல என்ன வந்துருக்கு? தெரியல மாதாஜி. அது ஸ்டார்ட் ஆயிட்டே இருக்கு. இன்னும் ஸ்கிரீன் ஃபுல்லா ஷேர் ஆகல. அச்சா. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். சுத்திட்டே இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இந்த அதிகாலையில வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளுக்கும் எஸ் மதர். ஸோ அனைத்து பக்த கோடிகளுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். உங்கள் அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. மத்த ஸ்கிரீன் தெரியுதா? ஸ்கிரீன் தெரியுது. ஆனா எந்த பேப்பர் இல்லை. ஆமா இப்ப மங்களா தெரியுது பாருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஆமா ராதாகிருஷ்ணனோட இது தெரியுது. அது அத்தியாயம் 11 விஷ்ணுவோட அது வந்து கரெக்ட். மாதாஜி தெரியலையா? தெரியல. அழகா சார் ஸ்டேர் ஆயிட்டு இருக்கு. புரியல. இங்க கிளீனா ஷேர் இப்ப தெரியுது. இப்ப வருது விஸ்வரூப தரிசன யோகம்னு வந்திருக்கு. இப்ப வந்திருக்கதா? ஹரே கிருஷ்ணா பிரபு. எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ உங்கள் அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். முதல் ஸ்லோகம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 11வது அத்தியாயம் விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். நேத்து நாம பகவானுடைய அந்த விபூதி யோகத்தை பத்தி பார்த்தோம் இல்லையா? அவர் எங்கெங்கெல்லாம் வியாபித்திருக்கார் அப்படின்றத அர்ஜுனன் கேட்க பகவான் எங்கெல்லாம் இருக்கேன் அப்படின்றத சொன்னார். இன்னைக்கு அந்த பிரபஞ்ச தோற்றத்தை அர்ஜுனனுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு பகவான் காட்டி கொடுக்க போறார். முதல் ஸ்லோகம். பிரபு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் போயிடுங்க. படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி, படிங்க. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. அது உங்க ஸ்கிரீன் வரல மாதாஜி. நான் படிச்சுடுறேன். அந்த ஸ்கிரீன் விஸ்வரூப நீங்க படிங்க. अर्जुनोवाच मदनुग्रहाय परमं मूकम् अध्यात्मसंहितं यत्
त्वयोक्तं वचस्तेन मोहोऽयं विगतो मम. போதும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஸோ அர்ஜுனன் கேட்கிறார், ஆன்மீகம் சார்ந்த பரம ரகசியங்களை அன்போடு எனக்கு வழங்கி இருக்கீங்க. உங்களுடைய இந்த மாதிரியான அறிவுரைகளை கேட்டதுனால எனது மயக்கம் தெளிந்து விட்டது. நம்ம முதல் அத்தியாயத்துல பார்த்தோம், நான் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கேன், என்னோட கருமித்தனமான விஷயங்கள்ல குழம்பி போயிருக்கேன் அப்படின்னு சொன்னார். இப்ப பகவானை பத்தின அனைத்து விஷயங்களும் கேட்ட உடனே என்னுடைய மயக்கம் அறியாமை என்னை விட்டு போயிடுச்சு, தெளிவாக இருக்கேன் அப்படின்றத சொல்றார் இல்லையா? சோ இங்க எதனால அவருக்கு அந்த அறியாமை விலகிச்சு அப்படின்னாக்க, ஆன்மீகம் சார்ந்த பரம ரகசியமான ஞானத்தை பத்தி கேட்கறதுனால அவருக்கு உள்ளார இருந்த அறியாமை அப்படின்ற அந்த அந்த இருள் மறைந்து விட்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் அல்லாம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மை போன்ற ஒரு நமக்கு ஈக்குவலான ஒருத்தர் கிடையாது. அவர் வந்து ரொம்ப உயர்ந்தவர். ஸோ அவருடைய சங்கத்தின் மூலமாக இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ 2வது பதம் வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. भवाद्ययोगी भूतानां श्रुतविस्तरशो मया त्वत् कमलपत्राक्ष महात्म्यम् अपि चाव्ययम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டு நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். நீங்க எப்படியெல்லாம் வியாபித்திருக்கீங்க அப்படின்றத சொன்னீங்க இல்லையா? அதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு வந்து உங்களுடைய பெருமைகளை உணர்ந்து விட்டேன் அப்படின்றத சொல்றார். சோ இங்க எப்படி வந்து அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிஞ்சுன்றார் அப்படின்றது இங்க தெரியுது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அப்படின்றது தெரிஞ்சுட்டு இருக்காரு. 3வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு, நாங்க வாசிக்க நீங்க ஸ்கிரீன் நகர்த்திட்டே இருங்க. நான் என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் பண்ணிக்கிறேன். எஸ் மாதாஜி, ப்ளீஸ் மாதாஜி. 3rd ஸ்லோகம். एवं एतत् एतात्त्वम् आत्मानं परमेश्वर दृष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மையான நிலையில் என் முன் காண்கின்றேன். உங்களை நான் முழுவதுமாக பார்க்கிறேன். இருந்தாலும் நீங்க சொன்னது போல இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள்ள எப்படி நீங்களே உட்புகுந்து உள்ளீர் என்பதை நான் காண விரும்புகின்றேன். உங்களுடைய அந்த ஐஸ்வர்யமான அந்த ரூபத்தை பார்க்கிற நான் ரொம்ப ஆவலோடு இருக்கேன் அப்படின்னு சொல்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பரமேஸ்வரர், எல்லா ஈஸ்வரர்களுக்கும் உயர்ந்தவர் அப்படின்னு பார்க்கும். பரமேஸ்வரர் புருஷோத்தமர், மத்த ஜீவாத்மாக்களையும் காட்டிலும் அவர் உயர்ந்தவர், புருஷோத்தமர். அதுல அவருக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனாலும் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை தரிசனம் செய்ய தனது ஆசையை வெளிப்படுத்துகின்றார். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த வருங்காலத்துல நிறைய பேர் நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு வந்து நிப்பாங்க இல்லையா? அப்ப பகவான் தன் மூலமாகவே வந்து எப்படியெல்லாம் வியாபித்திருக்காருன்றத அவளை சொல்லும் போது அவர்தான் முழுமுதற் கடவுள்ன்ற புரிதல் வரும். சோ தெய்வீகத்தன்மை, ஸ்ரீ கிருஷ்ணருடைய தெய்வீகமான தன்மை மற்றவங்களுக்கு நிலைநாட்டுவதற்கும் மற்றவர்களிடம் நம்பிக்கையை ஊட்டுவதற்காகவும் எதிர்காலத்தில் அளவுகோலை நிர்ணயிப்பதற்காகவும் கிருஷ்ணரின் கூற்றை நிரூபிப்பதற்காகவும் இங்க வந்து அர்ஜுனன் என்ன சொல்றார்? ஸ்ரீ கிருஷ்ணரை அந்த பரம விஸ்வரூபத்தை காட்டி அருளுங்கள் அப்படின்னு கேட்கிறார். 4வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. मन्यसे यदि तत् शक्यं मया द्रष्टुम् इति प्रभो योगेश्वर ततो मे त्वं दर्शयात्मानम् अव्ययम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உங்களோட விஸ்வரூபத்தை என்னால பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எம்பெருமானே, எல்லா யோக சக்தியின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள். விஸ்வமா இருக்கு இல்லையா, எல்லாத்துக்குள்ள புகுந்து இருக்கார் பகவான் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த ரூபத்தை நீங்க நான் பாக்குறதுக்கு தகுதி இருந்ததுன்னா எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்றார். இங்க வந்து அர்ஜுனன் வந்து பகவான் இடத்துல கட்டளை இடல, அவர்கிட்ட என்ன பண்றார்? ரொம்ப பவ்யமாக பணிவோடு கேட்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரபோன்னு அவர் எங்க சொல்றப்ப திருஷ்டமித்தி பிரபோன்னு சொல்றாரு இல்லையா? அவருடைய திறன், வலிமை மற்றும் சக்தி அனைத்தையும் கொண்டவர் அவர். அதனால அவர் வந்து பிரபோ அப்படின்னு சொல்றோம். யோகேஸ்வரர் அப்படின்னாக்கா எல்லையற்றவர் என்றனாலும் கருணையினாலும் அவரே விரும்பினால் வெளிக்காட்ட முடியும். அவர் நினைச்சாதான் அவரே வந்து வெளிப்படுத்தி காட்டி நமக்கு அருள முடியும். சோ அதனால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே நீங்களே யோகேஸ்வரர் அப்படின்னு சொல்றார். சோ கிருஷ்ண உணர்வுல நாம பூரணமாக சரணடைந்து பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கு இல்லை.
ஏன் பகவான் தான் யாருன்றதை வெளிக்காட்டணும் இல்லையா? சோ நாம உண்மையாலுமே பூரணமாக அவரிடத்துல சரணாகதி பண்ணோம் அப்படின்னாக்க நம்ம மேல இரக்கம் காட்டி அவரே அவரே வந்து வெளிக்காட்டுவார். இல்லைன்னா அது முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது அத்தகைய எல்லையற்ற கருணையினால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். சோ இது வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து நமக்கு கொடுத்திருக்கார். சோ பகவான் வந்து ஆஹ் எல்லையற்றவர் அப்படின்னா நம்ம அவர்கிட்ட எப்படி பக்தி செய்கின்றோமோ அதற்கு ஏற்றார் போல அவரு ஆஹ் தன்னை வெளிப்படுத்தி காட்டுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 5வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. भगवान् उवाच पश्य मे पार्थरूपाणि शतशोथसहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்தோட தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. சோ அவருடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை பகவான் முன்னாடியே வந்து டிஸ்கிரைப் பண்றாரு இங்க அர்ஜுனனுக்கு இல்லையா? அவர் என்னன்னு சொல்றார், லட்சக்கணக்கான தோற்றங்கள் இருக்கு பகவானுக்கு, அது பல்வேறு நிறங்களோட இருக்கு. அப்படிப்பட்ட அந்த திவ்ய ரூபத்தினை நான் உனக்கு இப்ப காட்டி அருளுகின்றேன் அப்படிங்கிறார். சோ பல வகையான திவ்ய ரூபத்தை அவர் அங்க காண்பித்தார். திவ்யமான ரூபம் என்ற போதிலும் தோன்றி மறையக்கூடியது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எப்படி ஆன்மீக வாழ்ல சூரியன் நித்தியமாக இருக்கு, அதுல வந்து சாதாரண மனிதர்களால காணக்கூடியதாக இல்லை அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? 6வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनो मरुतस्तथा बहून् यदुष्टपूर्वाणि पश्याचर्याणि भारत हरे कृष्ण ஹரே கிருஷ்ணன். நேத்து கூட நம்ம அதை பார்த்தோம். கஷ்யப்ப ரிஷியோட 2 மனைவிகள் தித்தி அதித்தி அப்படின்னு பார்க்கணும். தித்தியோட பிள்ளைகள் எல்லாம் அசுர குணம் கொண்டவர்கள், அதித்தியோட பிள்ளைகள் எல்லாம் வந்து தேவகுணம் கொண்டவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் என்னுள் உள்ள பாப்ப அப்படிங்கிறார். இதற்கு முன்னாடி யாருமே பாத்திராத, கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை நான் உனக்கு இப்ப காட்டி அருளுகின்றேன் அப்படின்றத சொல்றார். சோ இது வந்து மத்தவங்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கப்படவில்லை, பக்தனான உனக்கு தான் அது கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்றார். 7வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. विवेकस्तं जगत्कृष्णं पश्यात् सचराचरं मम देहे गुडाकेश यच्चान्यद् द्रष्टुम् इच्छसि हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீ அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புறது அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். ஏன்னா எல்லாம் அவருக்குள்ள அவ்வியக்தம் இல்லையா? சோ என்னோட இந்த உடல்ல பாருன்றார். நீ விரும்புவை மட்டுமல்ல, எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ இல்லையா? அவனுக்கு ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா, இந்த மகாபாரத போர் எதுல போய் முடியுமோ அப்படின்னுட்டு. சோ எதையெல்லாம் நீ காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டி அருளும். அசைகின்ற அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கு முழுமையாக பார்ப்பார். அதுதான் இதோட பியூட்டி. அதாவது ஒரு இடத்துல இருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போய் தான் ஒரு விஷயத்த பார்க்கணும் இல்லையா? ஆனா இவர் என்ன பண்றாரு பகவான், எல்லாத்தையும் அந்த ஒரு இடத்துலயே வந்து காட்டி அருளுகின்றார். சோ அனைத்தையும் விஸ்வரூபம் உனக்கு காட்டும். எல்லாத்தையும் பகவானுடைய இந்த விஸ்வரூபம் காட்டும். அசைகின்றவை, அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் முழுமையாக உள்ளன. கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலத்தையும் பார்க்க முடிந்தது. பஷ்ய அப்படின்னாக்க கடந்த ஆஹ் ஆஹ் அதை வந்து நம்ம இங்க பாக்குறோம். பஷ்ய அப்படின்ற வார்த்தை வந்து ஆஹ் 3 பதங்கள்ல 4 முறை வந்து உபயோகிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ கிருஷ்ணருடைய கருணையினால அசாத்தியமானவைகள் எல்லாம் வந்து சாத்தியமாக்கப்படும். இப்ப நம்ம இங்க இருந்து பாக்குறோம் சூரியனை இல்லையா? சோ ஒரு குறிப்பிட்ட தொலைவு மட்டும்தான் நம்மளுடைய பார்வை இருக்கும், அதுக்கப்புறம் என்ன இருக்குன்றது தெரியாது. ஆனா இங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடத்துல அர்ஜுனன் கேட்டதுனால அவருடைய திவ்யமான பார்வையை இங்கு அவர் அருளுகின்றார். அதன் மூலமாக அவர் என்ன பண்றார், தான் கண்ணுக்கு புலப்படாத விஷயங்களை கூட அவர் வந்து பாக்குறார். அனைத்தையும் ஒரே இடத்துல பாக்குறாரு. அது அதோட பியூட்டி. 8வது பதம் மாதாஜி. न तु मां शक्यते द्रष्टुम् अनेनैव चक्षुषा दिव्यं ददामि ते चक्षुषु पश्य मे योगम् ऐश्वर्यं हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது, எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகின்றேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றார், ஒரு ஸ்பெஷலைஸ்டு விஷன் கொடுக்கிறார் அவருக்கு. சோ தெய்வத்தை காண ஒருவருக்கு திவ்யமான கண்கள் வேண்டும். அது பகவான்
திருப்தி அடைந்து அவரே விரும்பினால்தான் கிடைக்கும். நம்ம நினைச்சாலாம் பகவானுடைய கருணையின் மூலமாக அவரை பார்க்க முடியாது. அவரே விரும்பினால் மட்டுமே நமக்கு அது கிடைக்கும். நமக்கு ஆழ்வார்கள் கூட சொல்றாங்க இல்லையா? சோ பக்தி அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, பகவானுடைய கருணை இல்லாமல் நமக்கு கிட்டாது அப்படின்னு பார்க்கணும். சோ பகவான் நம்மளுடைய சேவையில திருப்தி அடைஞ்சிருந்தார் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து அந்த திவ்யமான பார்வையை கொடுத்து பகவானை புரிந்துக்கக்கூடிய அந்த ஞானத்தையும் அளிக்கின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். 9வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सञ्जीवाच एवमुक्ता ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय परमं रूपम् ऐश्वरम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ சஞ்சய் வாச்ச இப்ப இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் சஞ்சய்ன்னு சொல்றார், மன்னா இந்த மாதிரி அவர் சொன்னதுக்கு அப்புறம் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தன்னுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டியருளினார். இந்த மாதிரி அவர் சொன்னார் அல்லவா, சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றார், தன்னுடைய விஸ்வரூபத்தை அவருக்கு காட்டியருளுகின்றார். 10, 11 மாதாஜி. Yes, Mataji. अनेक वक्त्रं नयनम् अनेकाद्भुत दर्शनम् अनेक दिव्याभरणम् दिव्यानेकोद्यतायुधम् दिव्यमायाम्बरधरम् दिव्यगन्धानुलेपनम् सर्वाश्चर्यमयं देवम् अनन्तं विश्वतोमुखम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப அந்த விஸ்வரூபத்துல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அனைத்தையும் என்னுள் பான்னு சொல்லிட்டார். சோ அந்த விஸ்வரூபத்துல நிறைய கண்கள் இருக்கு, நிறைய வாய்கள் இருக்கு, நிறைய அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான் அப்படின்னு சொல்றார். சோ பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. பகவானுடைய இந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்களை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. பகவானுடைய இந்த நித்தியமான இது சேவை. சோ அவைகள் அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எனக்கு எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்றத அவர் சொல்றார். சோ நமக்கு வந்து அந்த விஸ்வரூபத்துக்குள்ள அனைத்தும் ஒடுக்கம்ன்றதுனால அநேக கண்கள், ஏன்னா ஒவ்வொரு இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அதுலயே அடக்கம். சோ அநேக கண்கள், அநேக வாய்கள், கால்கள், அற்புதமான தரிசனத்தை வந்து அர்ஜுனன் வந்து அனுபவிக்கின்றார். சோ அது மட்டுமல்ல, அவர் எப்படி சூழப்பட்டிருக்கார் அப்படின்னாக்கா தெய்வீக ஆபரணங்களால். பகவானை நம்ம எப்படி பார்க்கணும், சதுர்புஜனாக சங்கு, சக்கரம், கதா, பத்மா. சோ அனைத்து தெய்வீகமான ஆபரணங்கள், தெய்வீக மாலைகள் மற்றும் ஆடைகளை அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ திவ்யமான ஆயுதங்கள் மற்றும் திவ்யமான வாசனை பொருட்கள் அவர் உடல் முழுவதும் பூசப்பட்டிருந்தது. அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. பகவான் இந்த விஸ்வரூபத்தை எடுக்கும்போது அர்ஜுனனுக்கு ஆதி அந்தம் மத்தி எதுவுமே தெரியல. என்ன இது? அப்போ நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்மளுடைய புலன் இருக்கு இல்லையா, அதுதான் பார்க்க முடியும். ஆனா பகவானுடைய கருணையின் மூலமாக இவருக்கு வந்து எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய சக்தி கிடைஞ்சது. ஆனா அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றார், மிகவும் குழம்பி போகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். 11, 12 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி 12வது மாதாஜி. 12 सूर्य सहस्रस्य भवेतु कपत्पुष्टिता यदि भासदृशी सा स्यात् भासस्तस्य महात्मनः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமக்கு ஒரு சூரியனுடைய வெப்பத்தையும் வெளிச்சத்தையுமே தாங்க முடியாது. இங்க பார்த்தா பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல உதயமாச்சு அப்படின்னாக்கா ஒருவேளை அந்த பரமபுருஷருடைய ரூபத்திற்கு இணையாகலாம். எப்படி பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே இடத்துல ஒரு முகப்பத்தி உதயமாச்சு அப்படின்னாக்கா அதனுடைய ஜோதிக்கு ஒருவேளை இந்த பகவானுடைய தேஜஸ் வந்து ஈடுபடலாம், இணையாகலாம் அப்படின்னு சொல்றார். சோ இங்க வந்து பகவான் அவ்வளவு ஒரு தேஜஸாக இருக்கார் விஸ்வரூப தரிசனம் கொடுக்கும்போது அப்படின்றத பாக்குறோம். 13வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெகத்கிருஷ்ணம் பிரபிவிபக்தமநேகதா अपश्य देवदेवस्य शरीरे पाण्डवस्तदा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அந்த சமயத்துல இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனால் காணப்படுகிறது. இதுதான் ஒரு பெரிய பியூட்டி இல்லையா? சோ பகவானுடைய கருணை இருந்ததுன்னா எதெல்லாம் நடக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது கூட சாத்தியப்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு? ஸ்ரீ கிருஷ்ணரின் மூலமாக அர்ஜுனனுக்கு ஒரு சிறப்பு பார்வை வழங்கப்பட்டது. அதன் மூலமாக அவர் எதை காண்கின்றாரோ அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 14வது பதம் மாதாஜி. விஸ்மயாவிஷ்டோ ஹரிஷ்டரோமா தனஞ்சயः प्रणम्य शिरसा देवं
கிருதாஞ்சலிரபாஷத. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் இதெல்லாம் பார்த்த உடனே அவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தலையை சுத்துது இல்லையா, எல்லாத்தையும் ஒரே இடத்துல பாக்குறார். சோ அதனால ரொம்ப வியப்படைகின்றார். வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தன்னுடைய உடலில் மயிர் கூச்சரிகின்றது, புல்லரிக்குது நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. அதனோட அவர் என்ன பண்றார், சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். உங்களை பார்க்கணும்னு ஏதோ ஒரு ஆர்வத்துல கேட்டுட்டேன், ஆனா உங்களை இப்படி இந்த ரூபத்துல பார்க்கும்போது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, குழப்பமா இருக்குன்றார் திருப்பி. ஏன் அப்படின்னாக்கா, நட்பு அப்படின்றதுல இருந்து அவரு அற்புதமான ரசம் அதை நம்ம பார்க்கிறோம். அவருடைய ஆச்சரியமாக இருக்கு அவருடைய எல்லாத்தையும் பார்க்கும்போது. அதனாலதான் இங்க வந்து அதோடைய வெளிப்பாடாக நம்ம வந்து இந்த புல்லரிக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 15 மாதாஜி. Yes, Mataji. Arjuna Vacha Pashyami Devam Tava Deva Deke Sarvam Tada Bhuta Vishesha Sankat Brahmanamisham Kamalasanastam Rishim Sarvan Purakam Chadivyan. Hare Krishna. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன் சொல்றார், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். எல்லாரையும் நான் உனக்குள்ள பாக்குறேன் கிருஷ்ணா. தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். எல்லாரும் எப்படி இருக்காங்க, உங்களோட இந்த ரூபத்துல ஐக்கியமா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எல்லா உயிர்வாழிகளையும் ஒரே இடத்துல பார்க்கறது பெரிய ஆச்சரியம். சோ பிரம்மதேவர் வசிக்கும் பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த இடம் நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா, அந்த கோலக்க விருந்தாவனம் அந்த சார்ட் பாக்குறோம் இப்ப. சோ அதுல வந்து ஒரு போர்ஷன்ஸ் கர்ப்பதகஷாய விஷ்ணு நம்ம இங்க பாக்குறோம். சோ இது வந்து எப்படி இங்க இது பார்க்கப்படுது அப்படின்னாக்கா, பிரபு இன்னும் அந்த ஸ்கிரீன் கீழே கொண்டு வாங்க, இந்த அந்த இந்த கடலை காட்டுறதுக்கு. எஸ் ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இங்க பாக்குறோம், பகவான் சயன கோலத்துல இருக்கார். அவங்களுக்கு யாரு பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்ரீ லக்ஷ்மி தேவி பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு நம்ம விஷ்ணுனா ஒண்ணுதான் நினைப்போம், இப்பதான் தெரியுது விஷ்ணு பரமாத்மா பல வகையில இருக்காரு அப்படின்னு. அவர் சயன கோலத்துல இருக்கார். அவருடைய நாபி கமலத்துல இருந்து அவருடைய தொப்புள் கொடி நம்ம பாக்குறோம் இல்லையா, இங்க பார்த்துட்டு பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் இருக்கு. 14 லோகங்கள் சுத்தி சுத்தி இருக்குன்னு பார்க்கும். மத்தியில இருக்கிறது தான் வந்து பூமி, கிரவுண்ட், எர்த் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க, மத்திய லோகம். அதுக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு, கீழே 7 லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இந்த கீழே இருக்க லோகம் முதல்ல இருக்கிறதுனது புவர்லோகம். இதுதான் நம்ம பூலோகம் சொல்றோம். அதுக்கு பூலோகத்துக்கு மேல இருக்கிறது புவர்லோகம், ராட்சசர்களும் என்ன சொல்றது, பேய் பிசாசு யக்ஷர்கள் சொல்றோமே அவங்க இருக்கிறது. அதுக்கு மேல ஸ்வர்கலோகம், அதற்கு மேல வந்து மகரலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் அப்படின்னு பார்க்கணும். சோ பிரம்மதேவர் அந்த உயர்ந்த கடைசி லோகத்துல இருக்கார். அதே நீங்க கீழே பாத்தீங்கன்னா அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பத்தல. சோ பாதாள லோகத்துக்குத்தான் பலி சக்கரவர்த்தி அனுப்பப்பட்டார் பார்க்கணும். அவர் திரிவிக்ரம அவதாரம் எடுத்தார் இல்லையா, வாமன ரூபமா வரார். வந்து பலி சக்கரவர்த்திக்கு தலையில அவர் ஒரு அடியில உலகம் மேல உலகத்தை அளந்தாச்சு, 2வது அடியில கீழ் உலகம் அளந்த, 3வது அடி நான் எங்கப்பா வைக்கும் போது பலி சக்கரவர்த்தி தன்னுடைய தலையை காக்கிறார், சிரசை காட்டுகின்றார். சோ வந்திருக்கிறது பகவான் யாசகம் கேட்டுன்றது தெரிந்துமே கூட சுக்கராச்சாரியார் அவருடைய குரு, அவர் என்ன சொல்றாரு, போகாத, வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்லப்பா, இவர்தான் வந்து உன்னுடைய தாத்தா இருக்கார் இல்லையா, அவரை வந்து தாத்தா இல்ல, இவரு பிரகலாத் மகாராஜருடைய தந்தை. அப்போ தாத்தாவோட அப்பாவை என்ன சொல்லுவாங்க, பாட்டனாரா. சோ அவங்கள வந்து ஹிரண்யகசிபு வந்து கொன்றதே வந்து இவர்தான் நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்திருக்கார், போகாத அப்படின்னு. ஆனாலும் பலி சக்கரவர்த்தி என்ன பண்றார், பகவான் தான் எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பார், அவரே வந்து என்கிட்ட வந்து யாசகம் கேட்கும்போது கண்டிப்பா நான் போகணும்னு சொல்லிட்டு அவரு குருவோட பேச்ச மீறி பலி சக்கரவர்த்தி போறார் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த 3வது படி பாதத்தை எங்க வைக்கிறார், பலி சக்கரவர்த்தி சிரஸ்ல வைக்கிறார். அந்த சிரஸ்ல வச்சதுனால பலி சக்கரவர்த்தி பாதாள லோகம் வரைக்கும் போயிட்டாராம். அப்ப பகவான் சொல்றாரு, உன்னுடைய பக்தி உயர்ந்தது, நீ அசுரகுலத்துல இருந்தாலுமே கூட உன்னுடைய பாட்டனார் பிரகலாத் மகாராஜர் போல அந்த வம்சத்துல வந்ததுனால நீ வந்து உயர்ந்த பக்தி பண்ணதுனால
நான் வந்து உனக்கு வாயிற்காவலனாக இருப்பேன் அப்படின்னு சொல்றார். சோ பகவான் எவ்வளவு தூரம் கீழே இறங்கி வராருன்றத பார்க்கணும். அவர் உயர்ந்தும் இருக்கார், அதே சமயத்துல பக்தனுக்காக எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் தாழ்ந்தும் வருகின்றான் பார்க்கணும். சோ அதனாலதான் அவரை பத்தி புரிஞ்சுக்கிறது வந்து தேவர்களாலும் ரிஷிகளாலும் கூட சாத்தியப்படுறது கிடையாது. தூய பக்தர்களால மட்டும்தான் பகவானை உள்ளது உள்ளபடி உணர முடியும்னு பார்க்கணும். சோ அவர் பாதாள லோகத்துக்கு அனுப்பி விட்டாலும் பாதாள லோகத்துல இவர் என்ன பண்றாரு, அவருடைய லோகத்தை காக்கிறதுக்கு வாயிற்காப்பாளனாக இருக்கின்றாராம் பகவான். சோ இங்க நம்ம இதை எதுக்கு நம்ம பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, அப்படி இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து அர்ஜுனன் பார்க்கிறாரு. அதுதான் வந்து ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு பார்க்கிறோம். 16வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अनेकबाहूदरवक्त्रनेत्रं पश्यामि तात्पर्यतोऽनन्तरूपं नान्तं तमद्यं न पुनस्तवादीं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருக்கத பாக்குறேன். உங்களை உடம்புக்குள்ள எல்லாம் எங்கெங்கயோ இப்படி பரவி நான் ஆதி அந்தம் முதலையோ முடிவையோ அல்லது மத்தியமோ என்னால காண முடியல. ஏன்னா நீங்க அப்படியே சர்வமா வியாபித்திருக்கீங்க. அதுக்குள்ள இத்தனை விஷயங்களை நான் பாக்குறேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு அப்படின்றத சொல்றேன். சோ பகவான் எல்லையற்றவர் இல்லையா? அவர் மூலமாக அனைத்தையும் நாம காண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. 17வது பதம் மாதாஜி. किरीटिनं गरीनं चक्रीनं च तेजो राशिं सर्वतो दीप्तिमन्तं पश्यामि तां दुर्निरीक्ष्य समन्तात् दीप्तानलार्कतुटिम् अप्रमेयं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு இல்லையா, பகவானுடைய ஆஹ் அந்த அந்த விஸ்வரூப தரிசனத்தோட தேஜஸ், அதோட ஒளி எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்துல உதிச்சுது அப்படின்னா மேபி இது இருக்கலாம். இவருடைய அந்த ஒளி தேஜஸ் இருக்கே, அது வந்து இத்தனை சூரியன்களுக்கு மேபி இருக்கலாம், இணையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றார். அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளும் பிரகாசமாக விளங்கும் ஜோதினால் நீங்க இப்படி உங்களோட ரூபம் இவ்வளோ ஒளிமயமாக இருக்கே, உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாகத்தான் இருக்கு. இருப்பினும் பற்பல மகுடங்கள் எல்லாத்தையும் நான் ஒரே இடத்துல பாக்குறேன். பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உங்களுடைய ரூபம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக வியாபித்திருக்கின்றது. அது எல்லா இடத்துலயும் இருக்கிறதுனால எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுதுன்றதை என்னால புரிந்து கொள்ள முடியல அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ எங்க பகவான் எப்படி இருக்கார், பிரகாசமான சூரியனை போல அவர் வந்து திளைக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 18வது பதம் மாதாஜி. त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निदानं त्वम् अव्ययः शाश्वतधर्मगोप्ता सनातनत्वं पुरुषो मतो मे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அங்க சொல்றார், எதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம நினைக்கிறோமோ அதுல முதன்மையானவர் நீங்களே அப்படின்றார். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம். எல்லாம் கடைசியில எங்க போய் ஒடுங்குகின்றது, அதே தாமரை தண்டுல வந்து பகவானுக்குள்ளேயே அவ்வியக்தம் ஆகுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம இப்பவும் பாக்குறோம் இல்லையா, இந்த மாதிரி வலை சிலந்தி வந்து என்ன பண்ணும், வலைய பின்னும், அதுக்கு தோணுச்சு அப்படின்னாக்கா அந்த வலையை அழித்து விடும். அது போல நீங்க வந்து எல்லா அகிலங்களுக்கும் வந்து இறுதி ஆதாரமாக இருக்கீங்க. அனைத்தும் கடைசியில எங்க அவ்வியக்தமாகுது, உங்களுக்குள்ளதான் ஆகுது. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்தியமான பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எந்த அபிப்பிராயம். சோ இங்க அவரும் பிரமாணம் தரார். யாரு? அர்ஜுனன். சோ நீங்க எப்படிப்பட்டவர்? அழிவற்றவர், எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கீங்க, மிகவும் புராணமானவர், மட்டுமல்லாம ஆஹ் தர்மத்தை நித்தியமாக பாதுகாக்கிறீங்க. பகவான் சொல்ற, பரித்ராணாயம் சாதுனாம் விநாசாய துஷ்கிருதம் தர்மஸ்தம் ஸ்தாபகநாத்தாய சம்பவாமி யுகே யுகே. தர்மத்தை காக்கிறதுக்காக யுகம் தோறும் நான் பிறவி எடுக்கின்றேன்னு சொல்றாரு பகவான். சோ புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளும் யாரு? நீங்களே. அதனால உங்களை இந்த ரூபத்துல பாக்குறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ இதுல இருந்து நம்ம அவருடைய உயர்ந்த தன்மை என்னன்னு பாக்குறோம். அவரே அனைத்தின் முதன்மையானவர், அகில உலகங்களுக்கும் இறுதி ஆதாரமாக இருக்கக்கூடியவர், அழிவற்றவர், மிகவும் பழமையானவர், தர்மத்தோட நித்தியமான பாதுகாவலர் அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
19 மாதாஜி. ஹரே Yes, கிருஷ்ணா. Mataji. अनादिमध्यान्तमनन्तवीर्यम् अनन्तबाहुं शशिसूर्यनेत्रम् पश्यामि तां दीप्त उदासवक्त्रम् सतेजसा विश्वम् इदं तपन्तम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னென்ன 5 விஷயங்களை பத்தி பகவத்கீதையில படிக்கிறோம்? என்ன 5 விதமான விஷயங்கள்? நானே இப்ப 2 நாளுக்கு முன்னாடி கிளாஸ்ல கேட்டேன். என்ன வந்து 5 விதமான விஷயங்களை வந்து பகவத்கீதையில படிக்கிறோம்? Mataji, Atma, Paramatma, nature and Kalam and Karma, Mataji. பிரகிருதி, காலம், கர்மம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? சோ அததான் வந்து இங்க சொல்றார். சோ நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாமல் உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதது, சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், உங்களுடைய வாயிலிருந்து வெளிவரக்கூடிய நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். சோ அது மட்டும் இல்லாம பகவான் காலமாக இருக்கின்றார், கடந்த, இப்போது இருக்கின்ற, வருங்காலமாகவும் இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ பகவான் வந்து அந்த 5 விஷயங்கள ஒன்றாக இருக்கிறது காலம், எதிர்காலத்துல என்ன நடக்க போகின்றதோ அதையும் வந்து பகவான் இந்த இதுல வந்து காட்டி கொடுக்கிறார். பாண்டவர்களை தவிர்த்து மத்த எல்லாருமே பகவானுக்குள்ள போறத அவர் வாய் திறந்திருக்கிறது அதுக்குள்ள போறதை நம்ம பார்க்கணும். சோ இது என்ன இதோட தாற்பயம் அப்படின்னாக்கா அனைத்தும் பகவானுக்குள்ள ஒடுக்கம் அப்படின்றதுதான் வந்து நம்ம இங்க பாக்குறோம். சோ அவருடைய வாயிலிருந்து பாத்தீங்கன்னா ஜுவாலை வருகின்றது, உங்களோட தேஜஸால இந்த அகிலம் முழுவதும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன் அப்படின்னு சொல்றார். சோ சூரியனும் சந்திரனும் பகவானுடைய 2 கண்கள், அதுல இருந்து வரக்கூடிய நெருப்பு ஜுவாலைன்னு பார்க்கணும். 20வது பதம் மத்தாச்சி. ஹரே கிருஷ்ணன். दावाय पृथिव्योरिदम् अन्तरं हि व्याप्तं वैरेखेण दिशश्च सर्वाः दृष्टावद्भुतं रूपम् उग्रं तवेदं लोकत्रयं प्रव्यतितं महात्मन्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த 20வது பதத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். அவர்தான் சொல்லிட்டாரு முதலே, நான் பரபிரம்மமாக இங்கதான் இருக்கேன். நம்ம பார்க்கிற அனைத்துமே பகவானுடைய அங்கம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எல்லா திசைகளிலும் அவரே வியாபித்திருக்கின்றார். மகாத்மாவை இந்த அற்புதமான உக்கிரமான ரூபத்தை கண்டு 3 லோகங்களும் குழம்பி இருக்கு. இப்ப அடுத்து அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஹரி ஹரி ஹரின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, தேவர்கள் எல்லாம் ரிஷிகள் எல்லாம் சோ பகவானுக்கு பிரார்த்தனை வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அவர் எல்லா திசைகளையும் வியாபித்திருக்கின்றார். தியாவ் ஆப்ருதி வியோ, அதாவது சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி லோகத்ராயம், 3 லோகங்களையும் வந்து ஒரு இடத்துல வந்து அவரால் பார்க்க முடிகின்றது. 21வது பதம் மத்தாச்சி. ஹரே கிருஷ்ணா. अमीहितां सुरसङ्गा विशन्ति केचित् पीता प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्तियुक्तमहर्षिभिर्सङ्गाः स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்ம பகவானுடைய விஸ்வரூப சந்தர்ஷன யோகத்தை பார்த்துட்டு இருக்கோம். அவர் எப்படி அவருக்குள்ள இருந்துதான் எல்லாமே வருது அப்படின்றத வந்து காட்டி கொடுக்கிறார் நமக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் எல்லாம் அவர்கிட்ட போய் சரணடைறாங்க, சரணடைஞ்சு அவருக்குள்ளாரையே புகுந்துக்கிறாங்க. சோ சிலர் என்ன பண்றாங்க, பயம் கொண்டு பகவான 2 கரங்களோட பிரார்த்தனை செய்து மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அமைதி அமைதி அமைதின்னு கதறாங்களாம். வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள். எல்லாமே வந்து உங்ககிட்ட பிரார்த்தனை பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். 22வது ஸ்லோகம் மாதாஜி. रुद्रादित्या वसुभो ये च साध्य विश्वेश विष्णु मरुतश्चोष्मपाच गन्धर्वयाक्षुसुरसिक्तसङ्गा वीक्षन्ते तां विस्मिताश्चैव सर्वे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிவபெருமானோட பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், 2 அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உண்மை வியப்போட பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா இவர் சாதாரண ஆள் நினைச்சவன், ஆனா பார்த்தா இவர் வந்து டிஃப்ரெண்டான ரூபத்தை காட்டுறேன்னு வியப்புல அவரை பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ தேவதேவர்கள் பிரார்த்தனை வந்து எதற்காக இருக்கும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய பிரச்சனையை அந்த நிமிஷத்துல உடனே முடிக்கணும்ன்றதுக்காக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 23வது பதம். रूपं महते बहुवक्त्रनेत्रं
महाबाहो बहुबाहूप्रपादं बहूदरं बहुदृष्टाकरालं दृष्ट्वा लोकाप्रभवस्थितास्तथाकम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கொண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பி போயிருக்காங்க. இவருடைய இந்த இந்த விராட் ரூபத்தை பார்த்து எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, அவங்க கூட சேர்ந்து நானுமே குழம்பி இருக்கேன் கிருஷ்ணா அப்படிங்கிறார். 24வது பதம் மாதாஜி. नभस्पृशं दीप्तमनेकवर्णं यताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हितां प्रव्यतितान्तरात्मा धृतिं न विद्यामि शमं च विष्णु. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கீங்க. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், அவருடைய உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த தேஜஸ், அதுவும் எப்படி இருக்கு? வேற வேற நிறங்கள்ல இருக்கு. திறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களோட உங்களை பார்க்கும்போது இப்ப ரொம்ப ரொம்ப உங்களை பார்க்கும்போது எனக்கே பயமா இருக்கு. அதனால திருப்பி குழப்பம் வருதுன்னு சொல்றாரு. சோ என்னுடைய மனதோட சமநிலையை தக்க வைக்கிறதுக்கு இனிமேல என்னால முடியாது. உங்களோட இந்த ரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். அதனால என்னை சமநிலையில கொண்டு வர்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய நாராயண ரூபத்தையும் திவ்யமான அந்த ரூபத்தையும் காட்டியறணும் அப்படின்றத வரப்போற இதுல கேட்க போறார். 25வது பதம் மாதாஜி. दृष्टाकरालानि न च ते मुखानि दृष्टैव कालनलसङ्गीपानि दिशो न जाने न लभे च शर्म प्रसीद देवेश जगन्निवास. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ தேவர்களோட இறைவனே, நம்ம பார்த்தோம் இல்லையா, யோகேஸ்வரன் பாக்குறோம். உலகங்களின் அடைக்கலமே. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அவருடைய நாபி கமலத்துல தான் இந்த ஒரு பிரபஞ்சமும் தோன்றுகின்றது. சோ அதெல்லாம் எங்க இருந்து, அது மூலம் எங்கன்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும், எப்படி கால நெருப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு இங்க? பகவான் தான் எதிர்காலத்துல அனைவரையும் விழுங்க போகின்றார், அதையும் பார்ப்பார். சோ 3 காலத்தையும் உணர்ந்தவர் பகவான். நமக்கு தான் எதுவும் தெரியாது, ஆனா பகவான் அப்படி அல்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பயங்கரமான பற்களை கண்ட பின் எனது மனதை நான் நிலைநிறுத்த என்னுடைய மனசை என்னால கட்டுப்படுத்த முடியவே இல்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பி இருக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இந்த அவரை அனுபவிக்கணும்ன்ற அந்த ரசம், அந்த லீலையாகப்பட்டது இப்ப இங்க முழுவதுமாக பயமாயிடுது. யாருக்கு? அர்ஜுனனுக்கே அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தேவர்கள் அனைவரும் குழம்பி இருக்காங்க. அவர்களைப் போலவே நானும் குழம்பி இருக்கேன். என்னுடைய மனம் பயத்தினால குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைக்கிறது இனிமேல் என்னால முடியாது கிருஷ்ணா. சோ எனது மனதை நிலைநிறுத்த என்னாலேயே முடியவில்லை. எல்லா திசைகளையும் நான் குழம்பியிருக்கேன். ஏன்னா எங்க பார்த்தாலும் நீங்க தான் இருக்கீங்க அப்படின்றத சொல்றார். சோ 26, 27 நாளைக்கு நம்ம பார்க்கலாம். வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்து வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். நித்தை கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் ஷேர் பண்ணிருக்காங்க. எல்லாரும் அட்டெண்டன்ஸ் தயவு செஞ்சு போட்டுருங்க. வேற ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்களா மாதாஜி? எதனா கருத்துக்கள், கேள்விகள் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. எதுவும் டவுட்ஸ் இல்லைங்களா? டவுட்ஸ் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேணும்னா பிராக்டிஸ் பண்றதா இருந்தா பண்ணலாம். 10 நிமிஷம் தான் இருக்கு. நாளைக்கு பண்ணிக்கலாமா? ஸ்லோகம் பரவாயில்ல. ஓகே, 25 ஸ்லோகம் நம்ம முடிச்சிருக்கோம். நாளைக்கு 26 ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு கிருஷ்ணமூர்த்தி பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. அழகா ஸ்கிரீன் ஷேர் பண்ணீங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது நம்மளுடைய நிலையில என்னவோ அதுல ஒரு சேவை கண்டிப்பா எடுத்துக்கணும். இதெல்லாம் கூட ஒரு சின்ன சின்ன சேவை தான் இல்லையா? சோ சேவைனா ஒரு பெருசா இது பண்றது கிடையாது. நம்மளால நம்ம கிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ, என்ன நம்மளுடைய நிலையில முடியுமோ அதை பக்தியில உபயோகப்படுத்தணும். சோ அதனால தேங்க்யூ சோ மச் கிருஷ்ணமூர்த்தி பிரபு. அது போல எல்லாரும் உங்ககிட்ட என்னது இருக்கோ அதை எப்படி நான் பக்தியில கொண்டு வரலான்றதை நீங்க சஜஷன் சொல்லலாம். கமலா மாதாஜி தான் அட்மின். சோ நீங்க அவங்க கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஃபர்தரா அவங்க சேவாவோட இதெல்லாம் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. அதுல நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி காலையில நீங்க சாண்டிங் வந்திருந்தீங்களா மாதாஜி? கமலா மாதாஜி. ஆமா. அந்த G8 உங்களோட தானா? எது?
G8 ஏனது GA8 மாட்டாஜின்னா கமலான் தானே போடுறேன், கமலா ஜெயராமன் தான் போடுறேன். ஓ, TAM கமலா ஜெயராமன், TAM கமலா ஜெயராமன். இல்ல நான் சொல்றது அந்த 3 மணிக்கு தமிழ் லிங்க்ல நம்ம ஜாயின் இல்ல பண்றோம்ல இல்ல இந்த அதுல 2 பண்ணல மாட்டேன். இல்ல அதுல பண்ணுங்க. ஓகே நான் ஓகே இதுல நான் ஆர்டிக்கு தான் நினைச்சேன் ஜாயின் பண்ணிருக்கேன். அதே உங்களோட வாய்ஸ் மாதிரியே இருந்துச்சு கடைசியா அப்படியா? மாதாஜி ஒருத்தவங்க இல்ல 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 அதனால நான் கமலா மாதாஜி நினைச்சிட்டேன். ஓகே, இல்ல இல்ல இல்ல. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே நாளைக்கு கிருஷ்ணா. பார்க்கலாம். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. Hare Krishna Mataji.